சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஸலாகய சக்ஷம் ருமிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஜனம் பாவிதம் யன பூதலே ஸ்வயம் ரூபகதாமாயம் ததா சிவபதிகம். हे कृष्णा करुण सिंधे दीनबंधे जगत्पदे गोपीश गोपिकान्ता राधा कांता नमस्ते भक्तकांचन गौरांगी राधे वृंदानेश्वरी देवानो सुदेवी प्रियमानी हरिप्रिये वाञ्छकल्पतराय कृपसिन्धुये वैष्णव अधिनाना भावने वैष्णवियो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ஓம் எல்லாருக்கும் நமஸ்காரம். பக்தி ரசாமர சிந்துல நாம முன்னுரை படிக்க ஆரம்பிக்க போதும். ஹரே கிருஷ்ணா. சரி, படிக்கலாமா? हरे कृष्ण प्रभु जी. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा. அறிமுகம் முடிச்சாச்சு. இப்போ நாம முன்னுரை படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. யாரா படிக்கிறீங்களா இல்ல நான் படிக்கட்டுமா? ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன். படிக்கிறேன். முன்னுரை. தெய்வ அருள் வேண்டுதல். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே முழுமுதற் கடவுளாகவும் காரணங்களுக்கெல்லாம் மூல காரணமாகவும் அனைத்து ரசங்கள் அல்லது உறவுகளின் உறைவிடமாகவும் விளங்குகின்றார். அந்த ரசங்கள் ரௌத்ரம் அதாவது சினம், அற்புதம் ஆச்சரியம், சிருங்காரம் அதாவது காதல், ஹாஷ்யம் அதாவது நகைச்சுவை, வீரம் தயா அதாவது கருணை, தாஷ்யம் அதாவது தொண்டு, சாக்கியம் அதாவது நட்பு, பயானகம் அதாவது அச்சம், விபத்சம் அதாவது அருவருப்பு, சாந்தம் அமைதி, வாத்சல்யம் பாசம் என்று அழைக்கப்படுகின்றன. அவர் நிறைவான கவர்ச்சிகரமான வடிவமுடையவர். அவரது ஈர்க்கின்ற விஸ்வரூபம் மற்றும் உன்னத ரூபங்களினால் அவர் தாரகா, பாலிகா, சியாமா, லலிதா, இறுதியில் ஸ்ரீமதி ராதாராணி ஆகியோரின் தலைமையின் கீழுள்ள அனைத்து கோபியர்களையும் தம் பயப்படுத்தினார். பகவான் நமக்கு அருள் புரியட்டும். அவ்வருளே தெய்வத்திரு ஸ்ரீமத் பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி பிரபுபாதர் அவர்களால் ஊக்குவிக்கப்பட்ட பக்தி ரசாமிர்த சிந்து என்னும் இந்த நூலை ஆக்கும் பணியில் ஏற்படும் இடர்களை களையும். எனது மரியாதையுடன் கூடிய வந்தனங்களை நான் மிக்க பணிவுடன் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பிரபுபாதர் மற்றும் ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி ஆகியோர் தாமரை திருவடிகளில் செலுத்துகின்றேன். அவர்களால் தூண்டப்பட்டே நான் பக்தி ரசாமிர்த சிந்துவின் சுருக்கத்தின் தொகுக்கலுற்றேன். 500 வருடங்களுக்கு முன்பு இந்தியாவில் உள்ள மேற்கு வங்காளத்தில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ண பக்தி இயக்கத்தை தோற்றுவித்தார். அவரால் முன்மொழியப்பட்ட இறை அறிவியலின் மேற்கு செய்தியே இந்நூலாகும். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இந்த மகா இலக்கியத்தை தமது தமையனாரும் ஆன்மீக குருவுமான ஸ்ரீ சனாதன கோஸ்வாமிக்கு தனது மரியாதை மிகுந்த வந்தனங்களை சமர்ப்பித்தே தொடங்குகிறார். பக்தி ரசாமிர்த சிந்து அவருக்கு பேரின்பம் அளிக்கட்டும் என்றும் வழிபடுகின்றார். அவர் மேலும் அமிர்த கடலில் வாழ்ந்து கொண்டு ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி ராதா மற்றும் கிருஷ்ணருக்கு செய்யும் தொண்டில் எப்போதும் உன்னத இன்பம் பெறட்டும் என்றும் வழிபடுகின்றார். அமிர்தமாக கடலில் வந்து கலக்கும் முக்தி என்னும் நதிகளை பற்றி சிந்தை செய்யாது அதில் நீந்தி விளையாடும் சுறாக்களை போன்ற மகா பக்தர்கள் மற்றும் ஆச்சாரியர்கள் அனைவருக்கும் தமது வந்தனங்கள் உரியன. கடலில் வந்து ஒன்றாக கலக்கும் நதிகளைப் போல் அருபவாதிகள் பிரம்மத்துடன் கலப்பதில் பேரார்வம் உடையவர்களாக இருக்கின்றனர். கடல் என்பது முக்தியுடனும் நதிகள் முக்திக்கான பல்வேறு பாதைகளுடனும் ஒப்பிடப்படுகின்றன. இறுதியில் கடலில் கலக்கும் நதிகளில் வாழ்பவர்கள் அருவவாதிகள். எனினும் நதியினுள் இருப்பது போல் கடலில் உள்ளும் எண்ணற்ற நீர்வாழ் உயிர்கள் இருக்கின்றன என்பதை அவர்கள் அறியார்.
கடலில் வாழும் சுறாக்கள் அதில் வந்து கலக்கும் நதிகளை பற்றி கவலைப்படுவதில்லை. பக்தர்கள் பக்தி தொண்டு கடலினுள் நித்தியமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் நதிகளை தட்டை செய்வதில்லை. அதாவது தூய பக்தர்கள் எப்பொழுதும் பகவானின் உன்னத அன்பு தொண்டு என்னும் கடலினுள் இருப்பதனால் அவர்கள் மெல்ல மெல்ல வந்து கடலில் கலக்கும் நதிகளோடு ஒப்பிடப்படும் பிற முறைகளை சிந்தை செய்வதில்லை என்று பொருளாகும். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தமது ஆன்மீக குருவான ஸ்ரீல சனாதன கோஸ்வாமியிடம் பக்தி ரசாமிர்த சிந்துவை பகவானுக்கு செய்யும் பக்தி தொண்டில் தேவையின்றி குறுக்கிடும் வீண்வாதம் செய்யும் தத்துவ வார்த்தைகளிடமிருந்து காத்திருள வேண்டும்படி வணங்குகின்றார். அவர்களின் வாதங்களையும் தத்துவங்களையும் அவர் நடுக்கடலில் உள்ள எரிமலை முகடுகளோடு ஒப்பிடுகிறார். நடுக்கடலில் உள்ள எரிமலை முகடுகள் சிறு துன்பமே விளைவிக்கக்கூடும். அதுபோல் உச்ச உன்னத உணர்வினை பற்றிய பல தத்துவ ஆய்வுகளை முன்வைக்கும் பகவானின் பக்தி தொண்டுக்கு எதிரானவர்களால் பக்தி தொண்டின் மார்க்கடலுக்கு தீங்கு செய்ய முடியாது. பக்தி ரசாமிர்த சிந்துவின் ஆசிரியரான ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தாம் இப்பணிக்கு தகுதியுடையவர் என்று பணிவுடன் கருதிய போதிலும் கிருஷ்ண உணர்வினை இவ்வுலகமெல்லாம் பரப்புவதற்கு தாம் முயல்வதாக அவையடக்கத்துடன் கூறுகிறார். ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் அடிச்சுவட்டை பின்பற்றி கிருஷ்ண உணர்வினை பரப்பும் அனைவரும் அதே மன உணர்வினை பெறுதல் வேண்டும். நம்மை மிகப்பெரிய உபதேசர்களாக நாம் ஒருபோதும் கருதக்கூடாது. மாறாக நாம் நம்மை முன்னைய ஆச்சாரியர்களின் கருவிகள் என்றே கருதல் வேண்டும். அவ்வாறு கருதி அவர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவோம் ஆயின் வருந்த மனித சமுதாயத்தின் நன்மைக்காக நாமும் சிலவற்றை செய்தல் கூடும். கடல் சில சமயம் 4 பகுதிகளாக பிரிக்கப்படுவது போல் பக்தி ரசாமிர்த சிந்துவும் 4 பகுதிகளாக பிரிக்கப்படுகின்றது. அந்த 4 பகுதிகளும் பல்வேறு உட்பிரிவுகளை உடையவனாக இருக்கின்றன. உண்மையில் பக்தி ரசாமிர்த சிந்து நீர் நிறைந்த கடல் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என்று பிரிக்கப்படுவது போல் பிரிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பல்வேறு உட்பிரிவுகள் அலைகளாகும். கடலில் எப்பொழுதும் கிழக்கு பகுதியிலோ, மேற்கு பகுதியிலோ, வடக்கு பகுதியிலோ, தெற்கு பகுதியிலோ பல்வேறு அலைகள் இருப்பதை போன்று பக்தி ரசாமிர்த சிந்துவும் பல்வேறு அலைகளை உடையதாக இருக்கின்றது. முதல் பகுதி 4 அலைகளாக கொண்டிருக்கிறது. அவற்றுள் முதலாம் அலை பக்தி தொண்டின் பொது விளக்கமாகும். 2ஆம் அலை பக்தி தொண்டினை நிறைவேற்றுவதற்கான ஒழுங்குமுறை விதிகளை பற்றியது. 3ஆம் அலை பேரானந்த அலையில் செய்யும் பக்தி தொண்டாகும். 4ஆம் அலையோ இறுதி லட்சியமான இறை அன்பாகும். இவையெல்லாம் அவற்றின் பல்வேறு அடையாளங்களுடன் தெளிவாக விளக்கப்படுகின்றன. முன்னைய ஆச்சாரியர்களின் அடிச்சுவட்டினை பின்பற்றிய ஆதாரபூர்வமான பக்தி தொண்டு ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் பின்வரும் கூற்றில் சுருக்கமாக உரைக்கப்படுகின்றது. முதல்நிலை பக்தி தொண்டு பகவானுக்கு இசைந்த தொண்டு புரிவதாகிய கிருஷ்ண உணர்வில் முழுக்க ஈடுபடும் ஒருவனது மனப்பான்மையால் அறியப்படுகிறது. இதன் பொருள் என்னவெனில் கிருஷ்ண உணர்வில் ஒருவன் பாதகமாகவும் இருக்கலாம், ஆனால் அது தூய பக்தி தொண்டாக கருதப்பட மாட்டாது என்பதாகும். தூய பக்தி தொண்டு லோகாதய நன்மை அல்லது புலனின்பம் என்பவற்றின் மீதான ஆசைகளிலிருந்து விடுதலை பெற்றதாக இருத்தல் வேண்டும். இவ்வாசைகள் பலன் தரும் செயல்களின் மூலமும் தத்துவார்த்த யூகங்களின் மூலமும் உண்டாகின்றன. பொதுவாக மக்கள் லோகாயத நன்மைக்காக பல்வேறு செயல்களில் ஈடுபடுகின்றனர் என்றால், தத்துவவாதிகளோ உன்னத உணர்வினை வண்டியான வார்த்தை ஜாலங்கள் மற்றும் யூகங்களின் மூலம் எடுத்துரைக்க முயல்கின்றனர். தூய பக்தி தொண்டு எப்போதும் இதுபோன்ற பலன் தரும் செயல்கள் மற்றும் தத்துவார்த்த யூகங்களிலிருந்தும் விளக்கப்பெற்றதாக மட்டுமே இருத்தல் வேண்டும். புறத்தூண்டுதலற்ற அன்பு தொண்டினால் அதிகாரம் பெற்றவரிடமிருந்து ஒருவன் கிருஷ்ண உணர்வு அல்லது தூய பக்தி தொண்டினை கற்றுக்கொள்ள வேண்டும். இப்பகுதி தொண்டு என்பது முழு நிறைவான தளர்ச்சியாகும். இது செயலற்றிருத்தல் அல்லது தங்கள் நேரம் முழுவதையும் அமைதியான தியானத்தில் செலவிடும் மனிதர்களுக்கான செயலற்றது இல்லை. இதனை விரும்பும் மனிதர்களுக்கு பல்வேறு வழிமுறைகள் இருக்கின்றன. ஆனால் கிருஷ்ண உணர்வினை வளர்த்தல் என்பது வித்தியாசமானதாகும். ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் இது பற்றிய சொல் அனுசீலனம், அதாவது முன்னைய ஆச்சாரியர்களை பின்பற்றி வளர்த்தல் என்பதாகும். வளர்த்தல் என்பது என்று நாம் கூறுவது செயலை மட்டுமே குறிப்பதாகும். செயலின்றி உணர்வினால் மட்டும் நமக்கு உதவ முடியாது. எல்லா செயல்களையும் 2 பிரிவு ஆக்கலாம். ஒரு குறிப்பிட்ட லட்சியத்தை அடைவது ஒரு பிரிவு.
மற்றொரு பிரிவு சில பாதகமான பின் விளைவுகளை தவிர்ப்பதற்கு உரியதாகும். சமஸ்கிருதத்தில் இவற்றை பிரபிருதி என்றும் நிவிருத்தி என்றும் கூறுவர். இதன் பொருள் நேர்முக செயல், மறைமுக செயல் என்பது. பிரபிருதி மறைமுக செயலுக்கு ஏராளமான எடுத்துக்காட்டுகள் உள்ளன. நோயாளி ஒருவன் பாதகமான நோய்களை தவிர்ப்பதற்காக எச்சரிக்கையாக இருத்தல், மருந்து உட்கொள்ளுதல் போன்றவற்றை நிவிருத்தி எனலாம். ஆன்மீக வாழ்வினை வளர்த்து கொண்டும் பக்தி தொண்டினை மேற்கொண்டும் இருப்பவர்கள் எப்போதும் உடலால் அல்லது உள்ளத்தால் செய்யக்கூடிய செயலில் ஈடுபடுகின்றனர். நினைத்தல், உணர்தல் அல்லது விரும்புதல் போன்றவை உள்ளத்தின் செயல்களாகும். நாம் புறத்தை ஏதேனும் ஒன்றை செய்யும் போது அச்செயல் தூள உடற்புலன்களால் வெளிப்படுத்தப்படுகின்றது. நமது குரு மற்றும் சிறந்த ஆச்சாரிகளின் அடிச்சுவட்டினை பின்பற்றி நமது மன செயல்களில் நாம் எப்பொழுதும் கிருஷ்ணரை பற்றி சிந்திக்க முயலுதலும், அவரை எவ்வாறு இன்புறுத்தலாம் என்று திட்டமிட்டே மனதினாலும் மற்றும் வாக்கினாலும் தனித்தனியே செய்யும் செயல்கள் என்றிருக்கின்றன. கிருஷ்ண உணர்வுடைய ஒருவன் அவனது வார்த்தைகளை பகவானின் கீர்த்திகளை உபதேசிப்பதில் ஈடுபடுத்துகிறான். இது கீர்த்தனம் என்று அழைக்கப்படுகிறது. மனதினால் கிருஷ்ண உணர்வுடைய ஒருவன் எப்பொழுதும் பகவானின் செயல்களான குருஷேத்திர யுத்த களத்தில் அவர் உபதேசித்து அருளியதையும் அவர் பக்தருடன் பிருந்தாவனத்தில் செய்த லீலைகளையும் சிந்திக்கிறான். இவ்வாறு ஒருவனால் எப்பொழுதும் பகவானின் செயல்களையும் லீலைகளையும் சிந்திக்க முடியும். இதுவே கிருஷ்ண உணர்வின் மன கலாச்சாரமாகும். அதுபோல் நமது உடலினால் நாம் பல்வேறு செயல்களை அர்ப்பணிக்க முடியும். ஆனால் இவ்வாறான செயல்கள் அனைத்தும் கிருஷ்ணருடன் உறவுடையதாக இருத்தல் வேண்டும். இவ்வுறவானது கிருஷ்ணரின் சீட பரம்பரையில் வந்த தகுதி வாய்ந்த ஆன்மீக குருவுடன் ஒருவன் தன்னை தொடர்புபடுத்திக் கொள்வதன் மூலம் நிலைநிறுத்தப்படுகிறது. ஆனால் உடலினால் செய்யும் கிருஷ்ண உணர்வு செயல்கள் ஆன்மீக குருவினால் நெறிப்படுத்தப்பட்டு பின்னர் நம்பிக்கையுடன் செய்யப்பட வேண்டும். ஆன்மீக குருவுடன் கொள்ளும் தொடர்பு தீட்சை என்று அழைக்கப்படுகிறது. ஆன்மீக குருவினால் தீட்சை கொடுக்கப்பட்ட நாளிலிருந்து கிருஷ்ணருக்கும் கிருஷ்ண உணர்வினை வளர்க்கும் ஒருவனுக்கும் இடையில்லா தொடர்பு நிலைநிறுத்தப்படுகின்றது. தகுதிமிக்க ஆன்மீக குருவினால் தீட்சை அளிக்கப்படாமல் கிருஷ்ண உணர்வுடான உண்மை தொடர்பு ஒருபோதும் நிலைநிறுத்தப்படுவதில்லை. கிருஷ்ண உணர்வின் வளர்ச்சி என்பது பௌதிகமானது அன்று. பகவான் புறச்சக்தி, அகசக்தி, இடைச்சக்தி என்று 3 சக்திகள் உடையவராக இருக்கின்றார். உயிர்கள் இடைச்சக்திகள் எனப்படும். பருவுலக தோற்றம் புறசக்தி அல்லது பௌதிக ஒன்று இருக்கின்றது. அது அகசக்தியிலிருந்து உண்டாக்கின்றது. இடைசக்திகள் எனப்படும் உயிர்கள் தாழ்ந்த புறசக்தியின் கீழ் செயல்படும் போது பௌதிக செயல்களை செய்கின்றன. அவை ஆன்மீக சக்தியின் கீழிருந்து செய்யும் செயல்கள் கிருஷ்ண உணர்வு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இதன் பொருள் மகாத்மாக்கள் அல்லது மகா பக்தர்கள் பௌதிக சக்தியின் ஈர்ப்பின் கீழ் செயல்படுவது இல்லை, மாறாக ஆன்மீக சக்தியின் ஈர்ப்பின் கீழ் செயல்படுகின்றனர் என்பதாகும். பக்தி தொண்டில் அல்லது கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் செயல்கள் எல்லாம் ஆன்மீக சக்தியின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் செய்யப்படுகின்றன. அதாவது சக்தி என்பது நடுவகை வலிமையாகும். அந்த வலிமை தகுதி வாய்ந்த ஆன்மீக குரு மற்றும் கிருஷ்ணரால் ஆன்மீக மயமாக்கப்படுகின்றது. கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமியின் சைத்தன்ய சரிதாமிரதத்தில் பகவான் சைத்தன்யர் கிருஷ்ணரின் கருணையினால் நல்ல அதிர்ஷ்டசாலி ஒருவன் தகுதி வாய்ந்த ஆன்மீக குருவுடன் தொடர்பு கொள்கிறான் என்று குறிப்பிடுகிறார். ஆன்மீக வாழ்வில் ஆர்வமுடையவனுக்கு அவன் தகுதி வாய்ந்த ஆன்மீக குருவுடன் தொடர்பு கொள்வதற்கான அறிவானது கிருஷ்ணரால் அளிக்கப்படுகின்றது. பின்னர் ஆன்மீக குருவின் கருணையினால் அவன் கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெறுகிறான். இவ்வாறு கிருஷ்ண உணர்வின் முழு அதிகார எல்லையும் கிருஷ்ணர் மற்றும் ஆன்மீக குருவின் கீழ், ஆன்மீக சக்தியின் கீழ் நேரடியாக இருக்கின்றது. இதற்கு பௌதிக உலகுடன் எத்தகைய தொடர்பும் இல்லை. கிருஷ்ணர் எனும் போதும் நாம் முழுமுதற் கடவுளை அவரது பல்வேறு சக்தியினாலும் பறந்திருக்கின்றார் என்று அறிகிறோம். கிருஷ்ணர் என்பதற்கு பொருள் எல்லாமாகவும் எல்லாவற்றையும் உடையவராகவும் இருக்கின்றார் என்பதாகும். எனினும் பொதுவாக கிருஷ்ணர் என்பது கிருஷ்ணரையும் அவரது பரந்த தன்மையை குறிப்பதாக மட்டுமே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிருஷ்ணர் தம்மை பலதேவராகவும், சங்கர்ஷணராகவும், வாசுதேவராகவும், அனிருத்தராகவும், பிரத்யும்னராகவும், ராமராகவும், நரசிம்மராகவும், வராகராகவும் விரித்து கொண்டார். அதுபோல் பல்வேறு பிற அவதாரங்களையும் எண்ணற்ற விஷ்ணு அவதாரங்களையும் விரித்து கொண்டார்.
இவை ஸ்ரீமத் பாகவதத்தில் கணக்கற்ற அலைகளை போல் எண்ணற்றவை என்று விளக்கப்படுகின்றன. ஆகையால் கிருஷ்ணர் இவை போன்ற எல்லா அவதாரங்களையும் அதுபோல அவரது தூய பக்தர்களையும் தமக்குள் உடையவராவார். பிரம்ம சம்ஹிதையில் கிருஷ்ணரின் அவதாரங்கள் அனைத்தும் சத் சித் ஆனந்தத்தில் முழு நிறைவு பெற்றவை என்று கூறப்பட்டுள்ளது. பக்தி தொண்டு என்பதற்கு பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரின் உன்னத இன்பத்திற்கு சாதகமாக இருக்கும் கிருஷ்ண உணர்வு செயல்களை நிறைவேற்றுவது என்று பொருளாகும். அவ்வாறின்றி பகவானின் உன்னத நலத்திற்கு பாதகமான செயல்கள் பக்தி தொண்டாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். சான்றாக அசுரர்களான ராவணன், கம்சன், இரண்யகசிப்பு போன்றவர்கள் எப்போதும் கிருஷ்ணரையே சிந்தித்துக் கொண்டிருந்தனர். ஆனால் அவர்கள் அவரை தங்கள் பகைவராக சிந்தித்தனர். இவ்வாறான சிந்தனை பக்தி அல்லது கிருஷ்ண உணர்வாக ஏற்றுக்கொள்ளப்படுவது இல்லை. அருபவாதிகள் சில சமயம் கிருஷ்ணரை அவரது அணிகலன்கள் மற்றும் லீலைகளிலிருந்து பிரிப்பதன் மூலம் பக்தி தொண்டை தவறாக புரிந்து கொள்கின்றனர். பகவத்கீதை யுத்தகலமான குருஷேத்திரத்தில் உபதேசிக்கப்பட்டது. அருபவாதிகள் கிருஷ்ணருக்குத்தான் முக்கியத்துவமே ஒழிய குருஷேத்திரத்திற்கு அன்று என்று கூறுவர். குருஷேத்திரம் என்றதும் யுத்தகலத்தை பொறுத்தமட்டில் அதற்கு எந்த முக்கியத்துவமும் இல்லை என்பதை பக்தர்களும் கூட நன்கு அறிவர். எனினும் கிருஷ்ணா என்பதற்கு கிருஷ்ணர் மட்டுமே பொருள் இல்லை என்பதையும் கூட அவர்கள் நன்கு அறிவர். அவர் எப்பொழுதும் தனது துணைவர்களுடனும் அணிகலன்களுடனே இருக்கின்றார். உதாரணமாக, ஒருவன் ஆயுதபாணியான அந்த மனிதனுக்கு உண்ண ஏதேனும் கொடு என்று கூறினால் அந்த மனிதன் தான் உண்கின்றானே ஒழிய அவனது ஆயுதங்கள் அல்ல. அதுபோல் கிருஷ்ண உணர்வில் ஒரு பக்தன் கிருஷ்ணருடன் தொடர்புடைய குருஷேத்திரம் போன்ற இடங்கள் மீதும் அணிகலன்கள் மீதும் ஆர்வமுடையவனாக இருக்கலாம். அதற்கு அவன் ஏதோ ஒரு யுத்த களத்தின் மீதும் கவனம் வைப்பதில்லை. அவன் கிருஷ்ணர் மீதும் அவரது பேச்சு மற்றும் உபதேசங்களின் மீதும் கவனமுடையவனாக இருக்கின்றான். அதுபோல் கிருஷ்ணர் இருந்த காரணத்தினாலேயே குருஷேத்திர யுத்தக்களம் முக்கியத்துவம் பெறுகின்றது. கிருஷ்ண உணர்வு என்ன என்பதற்கு இதுவே சுருக்கமான விளக்கமாகும். இப்புரிந்து கொள்ளுதல் இல்லை என்றால் குருஷேத்திர யுத்தகளத்திற்கு பக்தர்கள் ஏன் முக்கியத்துவம் அளிக்கின்றனர் என்பதை ஒருவன் நிச்சயம் தவறாகவே புரிந்து கொள்வான். கிருஷ்ணர் மீது ஆர்வமுடைய ஒருவன் அவரது பல்வேறு லீலைகள் மற்றும் செயல்களின் மீதும் ஆர்வமுடையவனாகிறான். ரூப கோஸ்வாமியால் பக்தி ரசாமிர்த சிந்துவில் தூய பக்தனை பற்றிய கொடுக்கப்பட்டிருக்கும் விளக்கத்தின் சுருக்கம் பின்வருமாறு: அவனது தொண்டு நலம் பயப்பதாகவும் கிருஷ்ணருடன் எப்போதும் தொடர்புடையதாகவும் இருக்கும். இதுபோன்ற கிருஷ்ண உணர்வு செயலின் தூய்மையை காத்து கொள்ள ஒருவன் அனைத்து உலகில் இச்சைகளிலிருந்தும் தத்துவார்த்த யூகங்களிலிருந்தும் விடுதலை பெற்றவனாக இருத்தல் வேண்டும். பகவானுக்குரிய தொண்டை தவிர பிறவற்றின் மீது கொள்ளும் ஆசை உலகியல் ஆசையாகும். அதுபோல் தத்துவார்த்த யூகம் என்பது ஒரு வகையான யூகமாகும். அது இறுதியில் சூன்யவாதம் அல்லது அருபவாதத்தில் சென்று முடிகிறது. இம்முடிவு கிருஷ்ண உணர்வுடைய ஒருவனுக்கு பயனற்றதாகும். தத்துவார்த்த யூகத்தின் மூலம் வாசுதேவ கிருஷ்ணரை வழிபடும் முடிவிற்கு ஒருவன் வருவது மிக மிக அரிதாகும். இது பகவத்கீதையில் உறுதி செய்யப்படுகிறது. அதனால் தத்துவார்த்த யூகத்தின் இறுதி முடிவாக கிருஷ்ணரே இருத்தல் வேண்டும். கிருஷ்ணரே எல்லாமாகவும் காரணங்களுக்கெல்லாம் மூல காரணமாகவும் இருக்கிறார் என்று உணர்ந்து ஒருவன் அவரை சரணடைதல் வேண்டும். இந்த இறுதி இலட்சியம் அடைய பெற்றதெனில் பின்னர் தத்துவார்த்த யூகத்தின் முடிவு சூன்யவாதம் அல்லது அருவவாதமாக இருந்தால் அது பக்தி ஆகாது. கர்மம் அல்லது பலன் தரும் செயல்கள் சில சமயம் வைதிக சடங்குகளாக புரிந்து கொள்ளப்படுகின்றன. வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள வைதிக சடங்குகளினால் ஈர்க்கப்பட்டோர் பலராவார். ஆனால் ஒருவன் கிருஷ்ணரை அறிந்து கொள்ளாது வைதிக சடங்குகளில் மட்டுமே ஈர்ப்புடையவனாக இருந்தான் என்றால் கிருஷ்ண உணர்விற்கு அவனது செயல்கள் நலம் பயப்பது இல்லை. உண்மையில் கிருஷ்ண உணர்வானது கேட்டல், ஓதுதல், நினைத்தல் முதலியவற்றின் அடிப்படையில் ஆனதாகும். ஸ்ரீமத் பாகவதத்தில் 9 வெவ்வேறு வழிமுறைகள் விளக்கப்படுகின்றன. இவற்றை தவிர பிற செயல்கள் எவையும் கிருஷ்ண உணர்விற்கு பாதகமானவையே ஆகும். அதனால் ஒருவன் எப்போதும் வீழ்ச்சிக்கு எதிராக தற்காத்து கொள்ள வேண்டும். பக்திக்கான இந்த விளக்கத்தில் ஸ்ரீல ரூப கோஸ்வாமியும் கூட ஞான கர்மாதி என்னும் வார்த்தையை பயன்படுத்துகிறார். செயல்களை உடைய கர்மாதி, அதாவது பலன் தரும் செயல். அச்செயல்களினால் ஒருவன் தூய பக்தி தொண்டினை எய்த முடியாது. துற்ற என்பதில் பல்வேறு வடிவங்களும் கூட கிருஷ்ண உணர்வு பக்தி தொண்டுக்கு சாதகமானவை அல்ல. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி நாரத பஞ்சராத்திரத்திலிருந்து பின்வரும் விளக்கத்தினை மேற்கோள் காட்டுகிறார்.
பௌதிக சார்புகள் அனைத்திலிருந்து ஒருவன் விடுதலை பெறுதல் வேண்டும். கிருஷ்ண உணர்வினால் அனைத்து பௌதிக மாசுக்களும் நீங்கி தூய்மை பெறுதல் வேண்டும். அவன் தனது புலன்களின் எஜமானரின் தொண்டில் ஈடுபடுத்துதல் வேண்டும். ஆகையால் நமது புலன்களில் உண்மையான எஜமானருக்காக ஈடுபடுத்தப்படும் போது அது பக்தி தொண்டு என்று அழைக்கப்படுகிறது. நமது பந்தப்பட்ட நிலையில் நமது உடல் தேவைகளிலே நமது புலன்கள் ஈடுபடுத்தப்படுகின்றன. அதே புலன்கள் கிருஷ்ணரின் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக ஈடுபடுத்தப்படும் போது நமது செயல்கள் பக்தி என்று அழைக்கப்படுகிறது. எதுவரை ஒருவன் தன்னை ஒரு குறிப்பிட்ட குடும்பம், குறிப்பிட்ட இனம் அல்லது ஒரு குறிப்பிட்ட மனிதனோடு அடையாளம் காண்கின்றானோ அதுவரை அவன் சார்புகளினால் மூடப்பட்டிருப்பவன் என்று கூறப்படுகிறான். மாறாக ஒருவன் தான் எந்த ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தையோ இனத்தையோ நாட்டையோ சார்ந்தவன் அல்லன், கிருஷ்ணரோடு மட்டுமே நித்திய உறவுடையவன் என்று முற்றிலும் உணரும்போது அவன் தனது சக்தி, குடும்பம், சினம், நாடு என்பவற்றிற்காகவன்றி கிருஷ்ணரின் நலன்களுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்று உணர்கிறான். இதுவே குறிக்கோளின் தூய்மையும் கிருஷ்ண உணர்வின் தூய பக்தி தொண்டின் நிலையும் ஆகும். ஹரே கிருஷ்ணா. படிச்சோம். ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த முன்னுரையில இந்த பக்தி ரசாமிருத சிந்தை பத்தி ரொம்ப அழகா நாமும் விளக்குரை படிச்சோம் இல்லைங்களா? ரொம்ப தெளிவா நாம படிச்சோம். இதுக்கு முன்னாடி நம்ம புக்கு ஒண்ணு படிச்சோம், மாய தத்துவத்தை பத்தி படிச்சோம். அதுக்கு முன்னாடி என்ஒய் படிச்சோம், ஈசோபினேஷ பத்தி ரொம்ப அழகா நாம அதை படிச்சோம். அதுல சாராம்சம் பாருங்க. இந்த பக்தி ரசாமிருத சிந்துன்னு சொல்லும் போது நம்மளுடைய செயல் எல்லாமே அகர்ம பணியில செய்யப்படணும்னு சொல்லப்படுது. அகர்ம பணின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா சாஸ்திர சம்பிரதாயத்து மூலியமா பண்ணணும் இல்லைங்களா? ஆனா நாம எல்லாமே கர்மியா இருக்கிறதுனால கர்ம யோகியா செயல்படுறதுக்காக தான் நாம அகர்ம பணியில செய்ய சொல்லுது வேதம். அப்ப அதன்படி நம்ம செய்யறோம். ஆனா இருந்தாலும் நம்ம பௌதிகத்துல பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழ்றதுனால கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும். ஆனா அதுல இருந்து நம்ம மீண்டு வரணுன்றத இந்த பக்தி ரசாமிருத சேர்ந்து நம்ம ஒரு 4 வகையாக பிரிக்கிறாங்க. 4 வகையாக பிரிக்கிறாங்கன்னா, இப்போ ஸ்ரீமத் பகவத்கீதை பாருங்க, 3ஆ பிரிக்கிறாங்க, 18 அத்தியாயமா. ஆனா இதுல பாத்தீங்கன்னா 51 அத்தியாயம் இருக்கு. 51 அத்தியாயத்தையும் 4ஆ பிரிக்கிறாங்க. 4ஆ பிரிச்சு ஒரு பாட்டு. இப்ப கர்மயோகம், ராஜயோகம், சக்தி யோகம், அது தவறா சொல்லிட்டேன், யோகத்தை பத்தி சொல்றேன். அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா 18 அத்தியாயத்துல 3 விதமா பிரிக்கிறாங்க ஸ்ரீமத் பகவத்கீதையை. முதல்ல கர்ம யோகத்தை நாம 1ல இருந்து 6வது வரைக்கும் படிச்சோம். 7ல இருந்து 12வது அத்தியாயம் வரைக்கும் பக்தி யோகத்தை படிச்சோம். 13ல இருந்து நாம 18 வரைக்கும் ஞான யோகத்தை படிச்சோம். இதுல இன்னொன்னு சிறப்பு என்ன, ராஜயோகத்தையும் சேர்த்து படிச்சோம். இந்த 4மே நாம பிரிச்சு நம்ம படிச்சிருக்கோம் ஸ்ரீமத் பகவத்கீதையில. ஆனா இந்த இடத்துல ரசாமிருத சிந்துல 4ஆ பிரிக்கிறாங்க. 4ஆ பிரிச்சு 51 அத்தியாயத்தையும் ரொம்ப அழகா நமக்கு இதுல கொடுத்துருக்காங்க நம்ம ஆச்சாரிகள். அப்போ பக்தி ரசாமிருத சிந்து அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா பக்தி பரவசமா நாம எல்லாம் கருமிகளா இருக்கறனால இதை நம்ம கண்டிப்பா படிக்கணும். வாழ்நாள்ல ரொம்ப முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நாம எல்லாமே கோவில்ல நம்ம வீட்டுல நாம பகவானுக்கு பக்தி கொடுக்குறோம், நைவேத்தியம் பண்றோம். அதுவே கோவிலுக்கு போனா பகவானுக்கு அர்ச்சனை பண்றோம், ஆராதனை பண்றோம், எல்லாமே ஸ்லோகம் படிக்கிறோம், எல்லாமே நம்ம செய்யறோம். ஆனா அந்த பக்தியை விட்டு நம்ம வெளியே வந்துட்டோம்னு வச்சுங்களேன், அடுத்த ஸ்டெப் வீட்டுல மனைவியோ, கணவனோ, பிள்ளையோ, பேர பிள்ளையோ, யாரோ, சமுதாயமோ ஏதோ ஒரு இடத்துல நமக்கு ஒரு இன்னல் கொடுப்பாங்க. அந்த இன்னல் கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க ஏதாவது ஒண்ணு பேச ஆரம்பிச்சிருவோம். என்னப்பா இப்படி பண்ணிட்டியாப்பா, ஏன்பா இடைஞ்சல் பண்ற, ஏன்பா இது செய்யறப்பா அப்படின்னு ஒரு இடைஞ்சல் நமக்கு அது ஒரு ஆதங்கத்தை கொடுப்போம். அப்ப அந்த ஆதங்கம் படும்போது நம்ம என்ன ஆகுறோம் பாருங்க, பௌதிகத்துல போயிடும், ஆட்டோமேட்டிக்கா பௌதிகம் போயிடும். ஆனா போறது தப்பு இல்லை. அதுதான் பகவான் சொல்றார், இந்த ரசாமிருத சிந்தனை மூலியமா சொல்றாரு, நம்ம ஆச்சாரிகள் கொடுக்குறாங்க. போறது தப்பு இல்லை. ஆனா அது உன்னுடைய கடமையை, உன்னோட தர்மத்துக்காக நீ அதை ஃபாலோ பண்ணமே தவிர அதர்ம காரியத்துக்கு நீ இறங்கக்கூடாதுன்ற. ஒரு ஆள் தவறா நம்மளை சித்தரிக்கிறாங்க, தவறா பேசுறாங்க அப்படின்னா அவங்க பேசுறது நாமும் அது செயல்பட்டோமா, இல்ல நாம அது அந்த தப்பு நம்ம பண்ணிருக்கோமா நம்ம உணரணும். உணர்ந்து அதுக்கு அவங்க கிட்ட சரணாகதி அடையணும். இதுதான் அகர்ம பணின்னு சொல்லுவோம்.
அதை விட்டுட்டு நம்ம செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்காக அவர்கிட்ட ஆதங்கப்பட்டு அவர் கோவப்பட்டு, ஏன்பா நான் தப்பு பண்ணிட்டேன், ஏன்பா நீ திட்டுற, ஏன்பா செய்யற அப்படின்னு நம்ம கேட்கறது, அதுவே அதர்மம் சொல்லுவோம். இதுதான் பக்தி ரசாமிரஸ் வந்து நம்ம ரொம்ப நுணுக்கமா கொடுக்கணும். ஒரு செயல் எப்படி நம்ம செய்யணும். நாம ஒரு செயல் செய்யும் போது எதிர்வினை ஆற்றும் போது பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு பக்தி மார்க்கத்துல ஒரு எதிர்வினை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம், எதிர்வினை தப்பா வருது, நம்மளுடைய எவ்வளவு விமர்சிக்கிறாங்கன்னா அது நம்ம தப்பு இல்லை. அது நீ பொருள்படுத்தாதுன்னு சொல்லிதான் ரசாமரஸ் சொல்லணும். பொருள்படுத்தாது. நம்ம ஒரு பக்தி மார்க்கத்துல பகவானுக்கு நம்ம பக்தி கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா இன்னொருத்தருக்கு நம்ம தவறா சித்தி இருக்கிறாங்கன்னா அதை பத்தி கவலையே படாதீங்கன்னு. அவன் பாவம் பண்ணாலும் சரி, அவன் புண்ணியம் பண்ணாலும் சரி, திட்டினாலும் நம்ம இது பண்ணாலும் சரி, அதை கண்டுக்காது. நீங்க பாட்டு உங்க வேலையை பாருங்க. பக்தி மார்க்கத்திலே போகுது. ரொம்ப ஆழமா இந்த ஆச்சாரிகள் ரொம்ப கொடுக்குறாங்க. அதே மாதிரி சனாதன கோசாமி, ஸ்ரீல சனாதன கோசாமி ரொம்ப அழகா தெளிவா நம்ம கொடுக்குறாரு இந்த அத்தியாயம் மூலியமா. இந்த 6 கோசாமிகள் அவங்களுடைய நிறைய சொற்பொழிவு, நிறைய விஷயங்கள் இந்த உபநேசங்கள் மூலியமா எடுத்து நமக்கு இந்த ரசாமிரஸ் சிந்து மூலியமாக நம்ம கொடுக்குறாங்க. ரொம்ப அழகான அத்தியாயம். இந்த இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா அப்படின்றத நீங்க தெளிவுபடுத்தலாம். ஏன்னா இப்ப அடுத்தது நம்ம முதல் அத்தியாயத்துக்கு உள்ள போறோம். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். உங்களுக்கு நீங்க ஏதாவது கலந்துரையாடலாம். நம்ம என்ன மாதிரி படிச்சிருக்கிறோம், என்ன மாதிரி நம்ம விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நீங்களே ஒரு கொடுக்கலாம். हरे कृष्णा प्रभु जी, हरे कृष्णा प्रभु जी. हरे कृष्णा माता जी. प्रभु जी लास्ट 3 लाइन्ஸ்ல சொல்லுங்க. கிருஷ்ணரோடு மட்டுமே நித்திய உறவுடையவன் என்று முற்றிலும் உணரும் பொழுது அவன் தனது சக்தி, குடும்பம், சினம், நாடுன்னு இருக்கு பிரபுஜி. அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்னு நினைக்கிறேன். குடும்பம், இனம், நாடு என்பவற்றிற்காக கிருஷ்ணரின் நலனுக்காக பயன்படுத்த வேண்டும் என்று உணர்கிறான். அதாவது குடும்பம், சினம்க்கு அங்க இடமே இல்லையே பிரபுஜி. இனம், நாடு. சினம்னா என்ன தெரியலீங்களா? அந்த கீழ இருந்து 5வது லைன்ல பிரபுஜி, இனத்தையோ நாட்டையோ சார்ந்தவங்க. இல்ல மாதா, ஒரு நிமிஷம் மாதாஜி. அதாவது சக்தினா என்ன தெரியுதுங்களா? சக்தினா என்ன தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. எனர்ஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. எனர்ஜி சொல்லுங்க, கேட்க மாட்டேங்குது. எனர்ஜி பிரபு. எனர்ஜி. ஓகே. அப்ப குடும்பம்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய சமுதாயம், நம்ம குடும்பம் நம்ம சொல்றோம். சினம் சொல்றது என்னது? அது என்னுடைய அர்த்தம் புரியுதுங்களா? கேக்குறாங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரபுஜி, ஸ்பெல்லிங் மிஸ்டேக். அதுக்கு 2 லைன் முன்னால வருது பாருங்க. இனத்தையோ நாட்டையோ சார்ந்தவன் அல்லன். அந்த இனம் தான் சினமா பிரிண்ட் ஆகியிருக்குது பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. வந்து சினமா இருக்குது இனம். ஆமா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அப்படிதான் நான் ஃபீல் பண்றேன் பிரபுஜி. ஓகே. அப்ப சினம்னா தமிழ்ல வந்து அது வேர்டே இல்லையா? அது கோபம். அதுக்கு இங்க இடமே இல்லையே பிரபுஜி. ஓகே. அதாவது என்ன சொல்றாரு பாருங்க. சக்தி, குடும்பம், சினம், சரி, இனம், நாடு என்பனவற்றிற்கின்றி கிருஷ்ணர் நலனுடன் பயன்படுத்த வேண்டும் என்று உணர்கிறேன் அப்படின்றது. நீங்க சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இனம். அதுக்கு முந்தின சென்டென்ஸ்ல இருக்கு பிரபுஜி. அதோட விரிவாக்கம் பார்க்கும்போது அது இனமா வருது இல்லீங்களா? ஆமா பிரபுஜி, ஆமா பிரபுஜி. ஓகே. சினத்துக்கு அங்க இடமே இல்ல. முந்தின கீழ இருந்து 5வது லைன்ல இனம் இருக்குது. அதுக்கு முன்னால தாங்க எந்த ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தையோ இனத்தையோ நாட்டையோ சார்ந்தவன் அல்லன். கிருஷ்ணரோடு மட்டுமே நித்திய உறவுடையவன் என்று முற்றிலும் உணரும் பொழுது அவன் தனது சக்தி, குடும்பம், சினம் அல்ல பிரபுஜி, அது இனம். அதுதான் மாதாஜி. அதுதான் சொல்றாரு. முந்தின பக்கத்துல நீங்க சொல்றது கரெக்ட் தான். என்ன சொல்றாரு பாருங்கன்னா, எதுவரை ஒருவன் தன்னை ஒரு குறிப்பிட்ட குடும்பம், ஒரு குறிப்பிட்ட இனம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆமா பிரபுஜி, ஆமா பிரபுஜி. அது வந்து நம்ம கொடுத்திருக்காங்க. அங்க தப்புதான், அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் தான். அது ஒத்துக்கலாம். ஒரு குறிப்பிட்ட மனிதனோடு அடையாளம் காண்கின்றவன் அதுவரை அவன் சார்புகளில் மூடப்படுகிறான். கரெக்ட் தான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த முன்னுரையில வேற என்ன உங்களுக்கு ஏதாவது விளக்கம் இருக்கா? இல்ல நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றத கொஞ்சம் விளக்கமா சொல்லலாமா? படிக்கலாமா? இந்த முன்னுரையில இப்ப நிறைய நம்ம படிச்சோம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 5-6 பக்கம் நம்ம படிச்சோம். அதுல நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது ஸ்ரீல ரூப கோசாமி என்ன சொல்லப்பட்டார், சனாதன கோசாமி என்ன சொல்லப்பட்டார் அப்படின்னு நிறைய ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சது நீங்க படிச்சாருங்களா? பிரபுஜி படிச்சாங்க.
அதுல நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது உங்களுக்கு தெரிஞ்சதை ஒண்ணு சொல்லுங்க. இப்ப நாமளும் வந்து விளக்கம் கொடுத்தோம். ரசங்கள் முதல் நம்ம படிச்சோம் இல்லைங்களா? நம்ம நிறைய விஷயங்கள் படிக்கும்போது ரசங்களை பத்தி படிச்சோம் முதல்ல முன்னுரையில. அந்த ரசங்கள்ல வந்து நம்ம எப்படிப்பட்ட ரசங்கள் பாருங்க. அது ஞாபகம் இருக்கா? ஃபர்ஸ்ட் பேஜ் வந்துருக்கு பாருங்க, கொண்டு வந்திருக்கும் பாருங்க. எல்லாமே அது இது பண்ண மாட்டேன்றீங்க. சரி, ஓகே. அப்ப நம்ம 2வது அத்தியாயம் இப்போ முதல் அத்தியாயம் போயிடலாமா? நாமோ யாருமே கேட்க மாட்டேன்றீங்க, யாரும் விளக்கம் கொடுக்க மாட்டேன்றீங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ உங்களோட அளவுக்கு நீங்க படிச்சிருக்கீங்கன்னு புரியுது எனக்கு. சரி, முதல் அத்தியாயம் 1 தூய பக்தி தொண்டின் குணநலன்கள். இதோட தலைப்புல நம்ம படிக்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம் நானே படிச்சுட்டு இருக்கேன், படிச்சுட்டு அப்படியே விளக்கம் கொடுத்துட்டு வரேன். ஸ்ரீமத் பாகவதம் 3வது காண்டம் 29 அத்தியாயம் ஸ்லோகத்துல 12, 13ல சில கபிலதேவர் தனது அன்னைக்கு கூறிய அறிவுரையில் தூய பக்தி தொண்டிற்கான தன்மையை பற்றி பின்வருமாறு கூறுகிறார். என்ன சொல்றாரு பாருங்க. அன்னையே, உலக இச்சைகளை, அதாவது உலக இச்சைகள் அல்லது தத்துவ வார்த்தைகள் யூகமாக இன்றி நமது மனங்களை எப்பொழுதுமே எனது தொண்டில் ஈடுபடுத்தும் எனது தூய பக்தர்கள் எனது தொண்டில் ஈடுபடும் ஒன்றை தவிர வேறு எதையும் என்னிடம் கேட்டு பெறுவதில் ஆர்வமுடையவர்கள் அல்ல. அவர்கள் என்னோடு என் உறவை வாழ்வதை விட வேறு வேண்டுவதில்லை. ரொம்ப அழகா சொல்றாரு. இதுதான் அனன்ய பக்தி. நம்ம என்ன நினைக்கிறோம் பாருங்க, பகவான் கிட்ட போனோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அது தப்பு இல்லை. முதல் லெவல்ல இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, கீதையில என்ன சொல்றேன்னா, என்னுடைய லோகத்துக்கு வரணும்னா என்னுடைய பக்தியை நீ வந்து என்னை மையப்படுத்தி பக்தி கொடு, அப்படி லோகத்துக்கு வருவ அப்படின்னு நம்ம முதல் லெவல்ல நம்ம படிச்சிருக்கோம். 2வது லெவல்ல வரும்போது நம்ம என்ன சொல்றோம், அதோட ஒரு சில குறிப்பு நம்ம கொடுக்குறோம். அந்த லெவல் வந்து அந்த பக்தியை வந்து நம்ம எவ்வளவு பூர்ணமா பண்ணாதான் நம்ம பகவான் லோகத்துக்கு போகணும் அப்படின்னு 2வது லெவல்ல படிக்கிறோம். 3வது லெவல்ல வரும். இப்ப நம்ம லெவல் 3ல நம்ம இருக்கிறோம். அப்ப இந்த இடத்துல நம்ம ஆச்சாரிகள் என்ன கொடுக்குறாங்க பாத்தீங்கன்னா, அதை செஞ்சாவே மோக பக்தின்னு சொல்லப்படும். இதான் இந்த ஃபர்ஸ்ட் விளக்கமே கொடுக்குறாரு. ஏன்னா நம்மளுடைய கபிலர் முனிவர் தன்னுடைய தாய்க்கு இதுக்கு ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு. தன்னுடைய பக்தர்கள் எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்த்து பக்தியை கொடுக்க மாட்டாங்க. இப்ப நம்ம பகவானுடைய வைகுந்தம் நாம போறோன்றது எதிர்பார்ப்பு தான். அது மோக பக்தி தான். அங்கிரீஷ் மகாராஜா சொல்ற மாதிரி அங்கிரீஷ் மகாராஜா என்ன பண்றார், என்னை எங்க ஒன்னாலும் படைச்சிக்க பகவானி, புழுவா கூட படைச்சிக்கும், பூச்சா கூட படைச்சிக்கும், பாதாள லோகத்தோட வச்சுக்கோ, மலத்துக்குள்ள சாணம் இருக்கு இல்லையா, சாணத்துக்குள்ள பூச்சா இருக்கு பாருங்க, அதோட என்ன படைச்சிக்கோ, எனக்கு கவலை இல்லை. ஆனா உன்னுடைய நாமத்தை, ஹரிநாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு சொல்றதுதான் ஹரிநாமம் நான் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதுதான் அனன்ய பக்தி, இதுதான் பிரேம பக்தி. நான் உன் லோகத்துல வந்து உன் சரணாகதி அடைஞ்சு உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும், உன் கூடவே இருக்கணும்னு நினைக்கிறவன் அது மோக பக்தி. ரொம்ப அழகா கபிலமுனி சொல்றாரு. என்ன சொல்றாரு பாருங்க, எனது தூய பக்தர்கள் எனது தொண்டில் ஈடுபட்டும் ஒன்றை தவிர வேறு எதையுமே என்னிடம் கேட்டு பெறுவதில்லை, வெறும் ஆறுமுடர் அல்ல என்றார். அவர்கள் என்னுடன் என் உறவிலும் வாழ்வதை கூட வேண்டுவதில்லை. அவர் கூட வாழ கூட வேண்ட மாட்டான், எனக்கு தேவையில்லை, உன்னுடைய நாமத்தை சொன்னா மட்டும் போதும் பகவான் அப்படின்னு நினைப்பான். இதுதான் அனன்ய பக்தி. ரசாமிர சிந்துல ரொம்ப அழகா கொடுக்குறா. தூய பக்தின்னா எப்படி இருக்கணும் பாருங்க, குணநலன்கள அந்த மாதிரி இருக்கணும் பக்தி. நான் இல்ல நான் வைகுந்தம் தான் போகணும், வைகுந்தம் போகணும், சதா நேரம் நான் கோவில போய் அர்ச்சனை பண்ணணும், கோவில போய் இது பண்ணணும், அது என்னன்னா மோக பக்தியில போகும். பண்ணவே தேவையில்லை. நான் என்ன சொல்றேன்னா, உனக்குள்ளவே நான் இருக்கிறேன்டா, உனக்குள்ளவே பரமாத்மா ரூபத்துல நான் இருக்கிறேன். நீ எதுக்கு என்ன கோவில்ல வர, கோவில்ல வந்தீங்கன்னா என்ன பண்ணணும், எனக்கு சேவை பண்ணணும். அதை விட்டு ஒரு வாழைப்பழத்தையும் ஒரு தேங்காய் கொண்டாந்து உடைச்சி எனக்கு அர்ச்சனை பண்ணா அது என்ன பலன்? ஒண்ணுமே கிடையாது. எனக்கு சேவை பண்றது மாத்திரம் நீ கோவிலுக்கு வா, நான் உனக்குள்ளேயே நான் இருக்கிறேன் இல்லையா, நீ தூய்மையாயிரு, எல்லா ஜீவராசியும் ஒண்ணு போன்றதா அனன்ய பக்தி இல்லைங்களா? பகவானோடு ஒருங்கிணைந்து பரமபுருஷ பகவானோடு அவரது உலகில் சேர்ந்து வாழ்வது, பகவானின் அதே தன்மைகளை பெறுவது, பகவானிடமுள்ள அதே செல்வங்களை பெற்று மகிழ்வது மற்றும் பகவானின் துணைவியாக வாழ்வது என்பது 5 வகையான முக்தியாகும் சொல்லுது.
இப்ப 5 விதமான முக்கிய நாம படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? அது 5 விதமான உறவுகள் படிச்சிருக்கிறோம். என்ன மாதிரி உறவுன்றது நாம இப்ப விரிவா நாம படிக்கலாம். அதை புலன்பத்தை துறந்து ஒரு பக்தன் 5 வித வகையான முக்தியை கூட விரும்புவதில்லை. அவன் பகவானுக்கு அன்பு தொண்டு செய்வதிலேயே திருப்தி மன நிறைவு அடைகிறான். இதுவே தூய பக்தி தன்மையாகும். ஸ்ரீமத் பாகவத்துல பாருங்க, அதே கபிலதேவர் என்ன சொல்றாரு பாருங்க. மேற்கூறிய பற்றிய தூய பக்தியின் உண்மை நிலையும் பக்தி தொண்டில் ஆரம்ப பண்புகளும் விளக்கப்படுகிறது. பக்தி தொண்டில் பிற பண்புகள் சில ரூப கோசாமியால் பல்வேறு சாஸ்திரம் ஆதாரங்களை கொண்டு விளக்கப்பட்டதுன்னா அதுவே அவர் குறிப்பிடுவது தூய பக்தி தொண்டிற்கு கூறிய 6 பண்புகளை பின்வருமாறுன்றார். ஸ்ரீமத் பாகவத்துல அதாவது அனநய பக்தி கொடுக்கிறவன் என்ன பண்ணுவான்? நவவித பக்தியை கொடுப்பான். நவவித பக்தி 9 விதமான பக்தியை கொடுப்பான் பகவானுக்கு. அதோட சிறப்பு அம்சத்தை இங்க கொடுக்கிறாரு பாருங்க, ரொம்ப அழகா கொடுக்கிறார். 1, தூய பக்தி தொண்டு எல்லா வகையான பௌதிக துன்பங்கள் என்று உடனே விடுதலை அடைக்கிறது. பகவானுடைய பக்தி மார்க்கத்துல நம்ம இருக்கும்போது பாருங்க, நம்மளை விட்டு என்ன போவோம்? கொஞ்சம் கொஞ்சமா பௌதிக செயலிருந்து நம்ம ஈடுபாடு இல்லாம இருக்கும். அந்த பக்தியில இருக்கும்போது பகவானை உணரும் போது பாருங்க, பகவானை சதா நேரம் நினைக்கும் போது பாருங்க, பகவான் ஹரிநாமத்தை சொல்ல போது பாருங்க, அந்த பௌதிக செயல் நம்ம விட்டு போயிட்டே இருக்கும். ஒண்ணு இல்ல சார், ஒண்ணு இல்ல பிரபுஜி மாதா, என்னோட அனுபவபூர்வமா சொல்றேன். நல்லா சாப்பிட்டுட்டோம்னு வச்சுக்கலாம். இப்ப அதுக்காக நீ அந்த மாதிரி நினைக்க வேண்டாம். நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் நம்ம நிறைய சாப்பிட்ட பிறகு என்ன ஆகும்? செரிமணம் ஆகாது, வயசு கொஞ்சம் கூடுதலான பொழுது. அப்போ இது நான் இதுக்காக நான் பண்ணல, செரிமணம் ஆகிறதுக்காக நான் பகவானுக்கு ஹரிநாமத்தை நான் சொல்லல. அந்த டைம் கரெக்டா வந்தது, அதனால கொஞ்சம் அதிகமா சாப்பிட்டுட்டேன். ஆனா அந்த டைம் நான் கண்டிப்பா அந்த டைம்ல நான் பகவானுக்கு ஹரிநாமத்தை சொல்லுவேன், ஸ்டார்ட் பண்ணுவேன், ஜபம் படிப்பேன். சோ அந்த நேரத்துல நான் சாப்பிட்டது கொஞ்ச நேரம் பொறுத்து உடனே நான் பண்ணதுனால என்ன ஆச்சுன்னு தெரியுங்களா? செரிமணம் ஆகி போச்சு. பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நான் எப்பவுமே கொஞ்சம் ஃபாஸ்டா படிப்பேன். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரி, ஹரே ராம ராம ஹரி ஹரி. அப்படியே ஃபாஸ்டா போவேன். அதாவது ஒரு மூச்சு எடுக்கிறதுல 3 வாட்டி சொல்லுவாங்க. ஒரு மூச்சுக்கு 3 ஹரிநாமம் சொல்லுவேன். 3 முறை 3 மணி சுத்துவோம். முதல்லாம் 4-5 சுத்திட்டு இருந்தோம். இப்போ 3 பிடிக்கும். கொஞ்சம் இதனால நீங்க அது மாதிரி முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா அது மூச்சு பயிற்சிக்கு ஏத்த மாதிரி நம்ம செய்யணும். அது சில பேருக்கு ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. கொஞ்சம் அழகா மூச்சு விட்டு படிக்கலாம். இது ரொம்ப அழகான செயல். இது அது மாதிரி பண்ணா போதும். என்னுடைய ஸ்டைல் அப்படிதான். ஏன்னா ஒரு நாளைக்கு 160 மாலை சுத்துறோம். 160 மாலை சுத்தும் போது நமக்கு டைம் கிடைக்கிறது கொஞ்சம் அரிதானது. நம்ம பிசினஸ் பார்த்துட்டோம், அதனால அது ஒரு குறிக்கோளா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, 160 மாலையா பிரபுஜி? 160 மாலையா பிரபுஜி? 120, 120. ஹரே கிருஷ்ணா. அப்ப அந்த மாதிரி படிக்கும் போது நம்ம அந்த மாதிரி ராகம் போட்டு படிப்போம். அதாவது ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா அந்த மூச்சு எடுக்கிறதுக்காக ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படியே ராகம் போடுவோம். அந்த ராகம் போடும் போதே ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன ஆகும் தெரியுங்களா? அந்த மூச்சு அது எனக்கு இயற்கையா வந்துருச்சு. எனக்கு அது பகவான் நாம ரொம்ப நாளா சொல்லின்றதுனால அது மாதிரி வருது. ஆனா ரொம்ப பேர் முயற்சி பண்ணாதீங்க. அது மாதிரி 120 பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணாதீங்க. சொல்றேன்னா தூய பக்தி தொண்டு எல்லா வகையான பௌதிக துன்பம் உடனே விடுதலை. பகவான் நாமத்தை நீ சொல்லி பாருங்களேன், உங்க வயிற்றுல உள்ள எல்லாமே செரிமணம் ஆயிடும். ஏப்பம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. ஏன்னா அந்த மூச்சு காற்றை உள்ள எடுக்கிறோம் பாத்தீங்களா? அது ஒரு எக்ஸசைஸ்ங்க. 100 கிலோ தூக்குற அளவுக்கு பகவான் ஹரிநாமத்தை சொல்லும் போது நம்ம கையில 100 கிலோ தூக்குற சக்தி நமக்கு கிடைக்கும். அது என்னோட அனுபவபூர்வமா நான் சொல்றேன். ஆனா அதுக்காக ரொம்ப கடுமையா முயற்சி எல்லாம் பண்ணாதீங்க. நம்ம சின்ன வயசுல பண்றதுனால, ஒரு குறிப்பிட்ட வயசு பண்ணனால நமக்கு அது ஈஸியா போயிடுச்சு இல்லைங்களா? ஓகே. 2வது பாருங்க, தூய பக்தி தொண்டு அனைத்து புண்ணியங்களுக்கும் ஆரம்பம் இருக்கிறது. ரொம்ப அழகான இடம். பகவான் நாமத்தை சொல்லும் போது பாருங்க, நம்ம எல்லா பாவங்களும் போகும். ஏன் நம்ம எல்லா பாவம் போதும்? பகவான் நாமளே வாசம் செய்யறார். அது மாத்திரமா நம்ம ஹரிநாமத்தை சொல்லும் போது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியாம, கண்ணுக்கு தெரியாம நிறைய புழு பூச்சி, கண்ணுக்கு தெரியாத உயிரினங்கள்லாம் இருக்கு. கண்ணுக்கு தெரியாத உயிரினங்களுக்கு நம்ம முகத்திலே இருக்கு. நம்ம கையில இருக்கு, கால்ல இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு. இப்ப கண்ணுல நம்ம முகத்து தோல்ல பாத்தீங்கன்னா எல்லா ரோமத்திலையும் ஒரு கிருமிகள் இருக்கு.
எல்லாம் 84 லட்சம் ஜீவராசியிலும் இதுலும் ஒண்ணு. இந்த ஹரிநாமத்தை சொல்லும் போதெல்லாம் கேட்கும் போது நம்ம அறியாமையே அது முத்தி கிடைக்குது. அதுக்கு அந்த முத்தி கொடுக்குறோம் ஒருத்தனுக்கு, ஒரு ஜீவராசிக்கு நம்ம ஹரிநாமம் சொல்லும் போது முத்தி கிடைக்குது அந்த ஜீவராசிக்கு. கிடைக்கும் போது நம்முடைய பாவங்கள் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்ப நம்ம ஹரிநாமத்தை நாம பகவான் நாமத்தை சொல்ல சொல்ல கண்டிப்பா நமக்கு முத்தி கிடைக்கும். முத்தி மாத்திரம் நம்ம பாவங்கள் எல்லாம் போயிடும். மூன்றாவது பாருங்க, தூய பக்தி தொண்டு தானே ஒருவனை உன்னத இன்பத்தில் ஆழ்த்துகிறது. இப்ப இன்னைக்கு ஒரு என்னுடைய ஒரு விளக்கண நடந்தது, ஒரு சம்பவம் நடந்தது. மதியானம் ஒரு 3 மணி இருக்கும். எங்க ரிலேட்டிவ் வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ அவர் சொன்னாரு, ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை நான் பாக்குறேன், ஆனா முன்ன இருந்த மாதிரி நீங்க இல்ல, இப்போ ஒரு முகம் தெளிவா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. என்ன மாதிரி உணர்றீங்க அப்படின்னு என்ன கேட்டாரு. எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை, நான் எப்பவுமே பகவான் பக்தியில இருக்கிறேன், அதனால என்னமோ தெரியல அப்படின்னு. ஏன்னா எல்லாருமே அதான் சொல்றாங்க. காரணம் என்ன பண்ணா, நமக்கு இன்பம் இல்லை துன்பம் இல்லை, பகவானையே ஹரிபக்தியோடு பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கும். சதா நேரம் நினைச்சிருந்தா நம்ம மேல ஒரு பொலிவு வரும், நம்ம மேல ஒரு ஆட்டோமேட்டிக்கா நம்ம மேல ஒரு தேஜை உருவாகுது. பகவான் நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தாவே போதும், பகவானை பத்தி செஞ்சுக்கிட்டே இருந்தா போதும். உட்கார்ந்தாலும் எழுந்தாலும் நின்னாலும் ஓடினாலும் படுத்தாலும் தூங்கினாலும் எப்பவுமே பகவான் நாமத்தை சொல்லிட்டே இருப்போம். பகவானை நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம ஆட்டோமேட்டிக்கா உடல் நம்ம அறியாமவே இந்த 9 ஹோல் வழியாகவும் நம்மளுடைய தேஜை ரொம்ப பிரகாசமா பிரைட்னஸா இருக்கும். 7 சக்கராசம் இயங்க ஆரம்பிச்சு உடல்ல நோயே இருக்காது. பகவான் நாமத்தை சொல்ல சொல்ல ஹரிபக்தியோடு இருக்கும்போது இல்லைங்களா? அதுதான் சொல்றாரு அவர். அந்த இன்பம் கிடைக்கும், நமக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். அது இனம் புரியாத இன்பமா இருக்கும். 4வது பாருங்க, தூய பக்தி தொண்டு அரிதாக எய்தப்படுகிறது. ஏன்னா நம்ம எல்லாருமே தூய பக்தி செய்ய முடியுமா பாருங்களேன்? கொஞ்சம் கடினம் தான். ஏன்னா அதோட செயல்பாடு அப்படிப்பட்ட செயல்பாடு. ஏன்னா அனநிய பக்தின்றது எல்லாம் துறந்த முனிவர் போலதான், எல்லாம் துறக்கணும். தாய் தந்தரை இழக்க வேண்டி வரும், சமுதாயத்தை இழக்க வேண்டி வரும், மனைவி மாறி கனவு மாறி இழக்க வேண்டிய நேரம் இந்த மாதிரி நேரம் இழக்கணும்னா நம்மளை விட்டு போகணும்னு கிடையாது. அவங்க கிட்ட பற்றற்ற தன்மையை செயல்பட வைக்கும். அது அனநிய பக்தியில. அவர் என்னுடைய கணவர் தான், அவர் என்னுடைய மனைவி தான் இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு ஒரு சுதந்திரம் கொடுக்கணும்ன்றது அந்த பற்றற்ற தன்மையை நம்ம விலக ஆரம்பிக்கும். அதே ஒரு பௌதிகத்துல இருக்கும்போது பாருங்க, நம்ம என்ன பண்ணுவோம், அவர் கணவர் அவர் தப்பு பண்றாரு, மனைவி தப்பு பண்றாங்க அப்படின்னு ஒரு கண்ணோட்டம் வரும். ஆனா அதே பகவானுடைய அனநிய பக்தியில இருக்கும்போது அவனுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார், அதுவும் ஒரு தனிப்பட்ட ஆத்மா, அவனுக்கும் பகவான் சுதந்திரம் கொடுத்திருக்கார். அவன் செய்யறான், நம்ம பற்ற நம்ம பகவானுடைய உணர்வோட நம்ம செயல்படுவோம் அப்படின்ற போகும்போது பாத்தீங்கன்னா இதுதான் அனநிய பக்தின்றது. 5வது பாருங்க, தூய பக்தி தொண்டுடைய முக்திக்கான கருத்தினை கூட நிகழ்ச்சியாக தருகின்றார். ரொம்ப அழகா சொல்றாங்க. எனக்கு முக்தி தேவையில்லை, அங்கிரீஷ் மகாராஜா தான் சொல்றாரு, ஆழ்வார்களா தான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க பாருங்க, எனக்கு முக்தி தேவையில்லை, ஹரிநாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும், உனக்கு நான் சேவை பண்ணிக்கிட்டே இருக்கணும், நீ எத்தனை ஜென்மம் என்ன படைச்சாலும் பரவாயில்ல, உலகம் அழிகிற வரைக்கும் உனக்கு நான் சேவை பண்ணிக்கிட்டே இருக்கணும் கிருஷ்ணா அப்படின்னு சொல்றவன் தான் அந்நினைய பக்தி, தூய பக்தி இல்லைங்களா? 6வது பாருங்க, தூய பக்தி தொண்டு. இதை மறைஞ்சிச்சாது, ஒரு நிமிஷம். தூய பக்தி தொண்டு பகவான் கிருஷ்ணரை பயப்படுத்துறதுக்காக ஒரே வழியாகவும் சொல்லப்படும். ஏன்னா பகவானை 5 விதமான உறவு கொள்ளலாம். பகவான் அழகா அதாவது சாந்தமான பக்தர்கள் இருக்காங்க, நண்பராக பகவானை பழகுறாங்க, உறவினராக பகவானை எடுத்துக்கிறாங்க, 5 விதமான உறவு கொள்றாங்க. எதுக்காக? பகவான் நம்மளை தேடி வருவார். அந்த மாதிரி ஒரு உறவு வச்சு பகவானை நம்ம பக்தி கொடுத்தோம்னா நம்மளை தேடி வர்றாரு. நாம போகணும் அவசியமே இல்லை. நம்ம போய் பகவானை விட்டு போய் கோயில்ல போய் கோயிலா ஒரு தீர்த்த யாத்திரைக்கா போகணும் அவசியமே இல்லை. நீங்க உட்காந்த இடத்துல ஹரிநாமத்தை சொன்னா உங்க மடி மேல உட்காந்துப்பாரு, மடி மேல உட்காந்து சப்பான போட்டு நம்மளை போட்டு நம்ம கூடவே இருப்பாரு. இதுதான் ஸ்ரீமத் பாகவத்திலும் சொல்லப்பட்டிருக்காங்க. பகவான் நம்ம கூடவே இருப்பார். அவர் நமக்குள்ளே இருக்கிறார். ஆட்டோமேட்டிக்கா அருவத்தன்மையே நம்ம கூட நம்ம கண்ணுக்கு தெரியாம நம்ம சுற்றியே இருக்கிறார். நாமள பகவானை வசப்படுத்த முடியும். நாம நினைச்சா பக்தி தொண்டு அனநிய பக்தியை கொடுத்தா பகவானை நம்ம வசப்படுத்த முடியும். நம்ம கூடவே இருப்பார்.
கூடவே வில்வமுக தாகூர் மாதிரி கூடவே இருப்பார். ஹரே கிருஷ்ணா. இந்த 6 நிலையும் நம்ம எப்பவுமே தெரிஞ்சுக்கணும். பகவான் கிருஷ்ணர் எல்லோரையும் வாய்த்தப்பட்டுவர் ஆவார். ஆனால் அவர் தூய பக்தி தொண்டு அவரை வாயப்படுத்துகிறது. இதன் பொருள் தூய பக்தி தொண்டு பகவான் கிருஷ்ணரை கூட உன்னத ஆற்றல் மிக்கதாகும். ஏனென்றால் அது கிருஷ்ணரின் அருட்சத்தியமாக விளக்குகிறது. எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. பகவானுடைய பக்தி பகவானையே மிஞ்சிருமா அந்த பக்தி. அதான் பகவான் என்ன பண்றார், சைத்தன்ய மகா பிரபுவாக அவதாரம் கொடுக்கிறார். இந்த கலிகாலத்துல 500 வருஷத்துக்கு முன்னாடி பகவான் சைத்தன்யம் ஏன் வர்றார்? பக்தர் எப்படிப்பட்ட பகவத் பக்தர் இன்பம் அடைகிறானா பகவானுடைய பக்தி மார்க்கத்துல இருக்கும்போது. அவ்வளோ பேரானந்தம் அடைகிறானா, சச்சித்தானந்தம் அடைகிறானா. அந்த ஆனந்தம் நான் அடையணும், அந்த சுகத்தை நான் அனுபவிக்க வேண்டும். பகவான் சைத்தன்யர் அவதாரம் கொடுக்கிறார். அப்போ அவரை விட அதிகமான சுகத்தை நம்ம அணுகிறோம். எதுல? அந்நிய பக்தியில. அந்த சுகத்தோட வேணாம்னு நினைப்பான் அந்நிய பக்தி உள்ளவன், இல்லைங்களா? சரி, இப்போ உலகில் துன்பத்திலிருந்து மீளுதல் ரொம்ப அழகா சொல்லப்படுது. இது ஒரு சம்சார கடல். இந்த சம்சார கடல் எப்படி நாம மீண்டு வரணும்? நம்ம எல்லாம் கருமிகள் தானே, நமக்கு அது கூட தான் இருக்கணும், இதுதான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா நம்ம தேர்ந்தெடுத்த வழி அது. ஏன்னா போன ஜென்மத்துல நம்ம செஞ்ச கர்மம் அது. அந்த கர்மத்துக்கு தேர்த்தாம பலனை அனுபவிக்கணும். ஆனா இந்த நிகழ்காலத்துல இதுல இந்த துன்பத்துல நம்ம விடுதலை கிடைக்கணும்னா எப்படிப்பட்ட பக்தியை கொடுக்கணும்னு பாருங்க. பகவத்கீதையில் பகவான் ஒருவன் பிற எல்லா கர்மங்களையும் விட்டு விட்டு தன்மையே செய்ய சரணடைய வேண்டும். எல்லா கர்மங்களையும் விட்டு விட்டு தன்மையே சரணமடைகின்றார். உட்கார்ந்தாலும் சரி, எழுந்தாலும் சரி, எதையெல்லாம் படைக்கிறியோ, எதையெல்லாம் உருவாக்கிறியோ, எதையெல்லாம் தானம் கொடுக்குறியோ, எதையெல்லாம் இங்கிற எல்லாத்தையும் எனக்கு அர்ப்பணம் பண்ணு. அது ஒரு பக்கம். உன் கடமை என்ன? நீ சத்திரியனா, நீ ஒரு பிராமணனா, ஒரு சூத்திரனா, வைசியனா, உன் கடமை என்ன? அது சரிவர செய்கின்றார் பகவத்கீதையில சொல்றாரு, இல்லைங்களா? அதை செஞ்சு பக்தி தொண்டு செய்கின்றார். அது செஞ்சாலே பக்தி தொண்டு தானே. அதுவும் கர்மயோகத்துல 3ஆம் அத்தியாயத்துல ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறார், இல்லைங்களா? அதில் பகவான் மேலும் கூறுகிறார், சரண் புகுந்த ஆத்மாக்கள் அவர் எல்லா விதமான பாவ செயல்களின் பலன்களில் இருந்தும் காத்தருளுகிறார் என்று ஸ்ரீல ரூப கோசாமி அவர்கள் பாவ செயல்களினால் உண்டாகும் துன்பங்களிலிருந்து அப்பாவங்களிலிருந்து முற்பிறவியில் செய்யும் பாவங்களை காரணம் என்றும் கூறுகிறார். பொதுவாக ஒருவன் அறியாமையிலோ பாவ செயல்களில் ஈடுபடுகிறான். இப்ப அறியாமைன்னு சொல்லப்படுறது என்னன்னு சொல்லுங்க. அது ஒரு அறியாமைன்னு சொல்றதே பாத்தீங்கன்னா தெய்வீக குணங்கள் ஒண்ணு இருக்கு, அசுர குணங்கள் இருக்கு. தெய்வீக குணங்கள் 26 குணங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், தெரியும். அசுர குணங்கள் 6 குணங்கள் இருக்கு. அந்த அசுர குணங்கள்ல 6வது குணமா வர்றது இந்த அறியாமை. அப்ப அந்த அறியாமை சொல்லும் போது நம்ம பாவம் செய்யதான் ஆகும், பாவத்தான் செய்வோம். அது பௌதிகமான செயல் இல்லையா? 6 குணங்கள்ல அறியாமை சொல்றது 6வது குணமா வர்றது அறியாமை. அந்த அறியாமை சொல்லும் போது நம்ம பாவம் தான் செய்வோம். ஆனால் பாவத்தின் பலன்கள் இருந்து தப்புவதற்கு அறியாமை ஒரு பரிகாரமாகிவிட்டது. பாவ செயல்கள் இருவகைப்படும் ஆவை. அதாவது முதிர்ச்சி பாவ செயல்கள், முதிராத பாவ செயல்கள் ஆகும். எந்த பாவ செயல்களையும் காரணம் நாம் இப்பொழுது துன்பம் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறோம். அவை முதிராத பாவ செயல்களும் நம்மிடம் சேர்ந்திருக்கும் பாவ செயல்களும் காரணம் நாம் இன்னும் துன்பம் அனுபவிக்கவில்லை என்றால் அவை முதிராத பாவ செயல்களாகும். இதற்கு உதாரணமாக பல குற்றங்களை செய்த ஒருவன் இன்னும் கைது செய்யப்படாமல் இருப்பதை கூறலாம். அவன் இப்பொழுது அவன் கண்டுபிடிக்கப்பட்டவுடன் சிறைவாசம் அவனுக்கு காத்து கொண்டிருக்கிறது. ஆகையால் நமது சில பாவ செயல்களை காரணமாக எதிர்காலத்தில் துன்பம் அனுபவிக்கத்திற்கு நாம் இப்பொழுதே காத்து கொண்டிருக்கிறோம். நமது முதிர்ந்த சில பாவ செயல்களை காரணமாக நாம் இப்பொழுது துன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். உண்மை. நாம இருக்கிற எல்லா இடத்துலயுமே நம்ம எல்லாருமே இப்ப எங்க இருக்கணும்னு வச்சுக்கலாம், நம்ம அவங்கவுங்க வீட்டுல ரொம்ப சேஃபா இருக்கிறோம். எங்க அப்பா அம்மா நிறைய என் தாத்தன் பாட்டன் முப்பாட்டன் நிறைய சொத்து சேர்த்து வச்சுட்டு போயிட்டான், என் அப்பனும் நிறைய சொத்து சேர்த்து வச்சுட்டான், நான் சுகமா இருக்கிறேன் அப்படின்னா அதை விட கொடுமையான விஷயம் எதுவுமே கிடையாது. நாம எல்லாருமே ஒரு சிறைச்சாலையில தான் இருக்கிறோம். எல்லாருமே சிறைச்சாலை. நீங்க என்ன ஒரு காஸ்ட்லி சிறைச்சாலை இருக்கிறீங்க, இன்னொருத்தர் நடுத்தரில் உள்ளவர் கொஞ்சம் சிறைச்சாலையில இருந்துகிட்டு அவருக்கு எல்லா விதமா அன்றாட ஒரு எளிமையா சாப்பிடுறாரு. இன்னொருத்தர் சாப்பாடே கிடைக்காம சுத்தி கிடக்கிறாரு. ஆனா எல்லாருமே சிறைச்சாலை தான் இருக்கிறோம். அதை புரிஞ்சு
அப்ப இந்த சிறைச்சாலையிலிருந்து மீண்டு வரணும்னா அன்னைய பக்தி தான் இல்லைங்களா? அந்த துன்பத்திலிருந்து நம்ம மீளணும். நம்ம இருக்கிறது எல்லாமே சிறைச்சாலை தான். அதை நல்லா புரிஞ்சுக்கணும், அனுபவித்துக்கணும். ஏன்னா போன பிறகு நம்ம என்னென்ன பாவம் புண்ணியம் பண்ணமோ அந்த உடல் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆனா நம்ம ஏதோ ஒரு நல்ல இடத்துல ஒரு நன்மை காரியம் பண்ணிருக்கோம் போன ஜென்மத்திலேயோ இந்த வாழ்நாள்லயோ. அதனாலதான் ஸ்ரீமத் பாகவதம் படிக்கணும், ஸ்ரீமத் பகவத்கீதை படிக்கிறோம், பகவானுடைய உபநேசங்களை படிக்கிறோம், அவருடைய வேதங்களை படிக்கிறோம். பண்ணிட்டு நாம சனாதன தர்மத்தை நாம பிரச்சாரம் பண்றதுக்கு ரெடி ஆகிடுது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஏதோ ஒரு நன்மை காரியம் பண்ணனாலதான். இவ்வாறு பாவ செயல்களும் அவற்றோடு ஒருங்கிணைந்த துன்பங்களையும் என்று ஒரு சில சங்கிலி தொடர் இருக்கிறது. இப்பாவங்களின் காரணமாக பந்தப்பட்ட ஆத்மா பிறவிகள் தோறும் துன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். இப்பிறவியில் அவன் தனது முற்பிறவியில் பாவ செயல்களில் பலன்களில் துன்புறுகிறான். இதனிடையே அவன் தனது முற்பிறவியில் துன்பம் அனுபவித்ததற்காக இப்பிறவியில் மேலும் பாவங்கள் செய்து கொண்டிருக்கிறான். முதிர்ச்சி பாவ செயல்கள். ஒருவன் தீராத வினையிலிருந்து வருந்தனால சட்ட சிக்கலில் இருந்து ஆளாவனவும், ஒருவன் தாழ்ந்த குலத்தில் பிறந்தாலோ, ஒருவன் கல்வி அறிவற்ற இருந்தாலோ, ஒருவன் பார்க்க சகிக்காத அழகற்றனாக இருந்தாலோ அவற்றை எல்லாம் காணப்படுகிறது இல்லைங்களா? இப்போ ஒரு கருட புராணத்தை சொல்லப்பட்டிருக்காங்க. என்ன மாதிரி பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு ஆணா இருக்கான். ஒரு ஆண் என்ன பண்றான், ஒரு பெண்ணு மேல மோகம் கொள்றான். மோகம் கொள்ளும் போது பாத்தீங்கன்னா பெண்ணுகிட்ட மோகம் கொள்றான். தவறு இல்லை, ஏன்னா அதுக்காக தான் பகவான் நம்மளை படைச்சிருக்கிறார். ஆனா அதே வாழ்க்கை கிடையாது இல்லைங்களா? ஆனா என்ன பண்றதுன்னா, வேதம் என்ன சொல்றதுன்னா, அடுத்த பிறவி அவன் பெண்ணாதான் பிறப்பான். அதிகமான மோகம் வரும்போது அவன் அடுத்த பிறவி பெண்ணாதான் பிறப்பான். அப்ப இந்த வாட்டி பெண்ணா பிறந்திருக்க இந்த ஜென்மத்துல இருக்கும், போன ஜென்மத்துல ஆணா இருப்பாங்க. சில பேர் ஆணாவே இருந்திருப்பாங்க, சில பேர் பெண்ணாவே இருந்திருப்பாங்க. அந்தந்த குண அதிசயத்துக்கு ஏத்த மாதிரி அவன் செய்யற பாவம் புண்ணிய கர்மகாரியங்கள் தகுந்த மாதிரிதான் அந்த உடல் கிடைக்கும். ஆனாலும் அந்த மனித உடல் கிடைக்கணும் என்ன பண்ணுங்க, அவன் சத்துவத்துல செயல்பட்டிருக்கான். ரசோல போல நம்ம போன அத்தியாயம் போன புக்ல படிச்சோம் இல்லையா? ரசோல போயிருந்தானே கண்டிப்பா இந்த மனித பிறவி கிடைச்சிருக்கும். ஆனா தாழ்வான மனித பிறவியா கிடைச்சிருக்கும். அனிமலா பிறந்திருக்கலாம், இல்லைன்னா மரமா பிறந்திருக்கலாம், ஏதோ ஒரு வகையில பிறந்திருக்கான். ரசோல மனிதனா பிறந்தானா கடைநிலை தான். அதுக்கு உதாரணம் நிறைய சொல்லலாம். நாம ஏற்கனவே நிறைய படிச்சிருக்கோம். அதை பத்தி ஒரு ஹாஸ்பிட்டல் விஷயம் படிச்சிருக்கோம். ஒரு ஹாஸ்பிட்டல்ல 5 மாதாஜி படுத்துட்டு இருக்காங்க. எல்லாருமே கர்ப்பமா இருக்கிறாங்க, குழந்தை பிறக்கிற ஸ்டேஜ்ல இருக்கிறாங்க. எல்லாருமே ஒரே நேரம் அந்த 5 குழந்தையும் பிறக்குது. ஆனா அந்த 5 மாதாஜியும், ஒரு மாதாஜி பாத்தீங்கன்னா ரொம்ப செல்வ சுழைப்போடு இருக்கிறாங்க. ஒரு மாதாஜி பாத்தீங்கன்னா அவங்க கூப்பிட்டாக்க உக்காந்தா நின்னா பந்து அவ்வளவு வேலைக்காரங்க நிறைய பேர் இருப்பாங்க. ரொம்ப செல்வ சுழைப்போடு இருக்காங்க. ஒருத்தர் இன்னொரு மாதாஜி பாருங்க நடுத்தரும். இன்னொரு மாதாஜி பாத்தீங்கன்னா அவங்க வீடு வாசலே கிடையாது. இன்னொரு மாதாஜி சொந்த பந்தமே இல்லை. சோ அந்த 5 மாதாஜி ஒரே டைம்ல குழந்தை பிறகுது. அது யார் செஞ்ச கர்மா? குழந்தைக்கு என்ன தெரியும் இல்லைங்களா? ஒரு குழந்தைக்கு வீடு வாசலே கிடையாது, ஒரு குழந்தைக்கு சொந்த பந்தமே கிடையாது. தெரியல, தாய் மட்டும்தான் தெரியும், தகப்பன் யாரும் தெரியல, சொந்த பந்தம் யாரும் தெரியல. ஒரு குழந்தைக்கு ஏகப்பட்ட சொத்து. ஒரு குழந்தைக்கு பாத்தீங்கன்னா கூட்டா உட்காந்த நின்னா இடத்துல அவ்வளவு வேலைக்காரங்க இருக்கிறாங்க. அப்ப யார் செஞ்ச கர்மா இது இல்லைங்களா? ஒரு ஜென்மத்துல நாம என்ன பாவம் புண்ணியம் பண்றோமோ அதுக்கு ஏத்த உடல் கிடைக்கும் நமக்கு. அதே 6வது அத்தியாயத்துல ஸ்ரீமத் பகவத்கீதையில பகவான் ரொம்ப அழகா சொல்றாரு பாரு. 6வது அத்தியாயத்துல நிகழ்காலத்துல நீ என்ன மாதிரி சத்துவ குணத்துல நீ செயல்பட்டினா அடுத்த பிறவில கண்டிப்பாக ஒரு நல்ல உடல் கிடைக்கும். ஒரு செல்வந்தர் வீட்லயோ, ஒரு கல்வியாளர் குடும்பத்திலேயோ, ஒரு மகான் குடும்பத்திலேயோ கண்டிப்பா நீ பிறப்பன்றார். பிறந்தது மாத்திரம் இல்லாம அந்த ஜென்மத்துல ஒரு முத்தி கிடைக்கின்றார். என்னுடைய அனநிய பக்தியில செஞ்சு நீ கண்டிப்பா முத்தி கிடைக்கின்றார். இது 6வது அத்தியாயத்துல ஸ்ரீமத் பகவத்கீதை சொல்றாரு இல்லைங்களா? சோ அந்த மாதிரி பக்தியை பகவானுக்கு நம்ம கொடுக்கணும், நிறைய பக்தியை நாம கொடுக்கணும்ன்றதான் சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த நிறுத்திப்போம். 3வது பக்கம் அது அடுத்த வாரம் நம்ம படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. நம்ம கண்டினியூ நம்ம கிளாஸ் எடுத்துக்கிறோம், அதனால கொஞ்சம் டயர்டா இருக்கு. நம்ம அடுத்த வாரம் இதை கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா? வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தையே வச பதனானாம் பாவனிய வைஷ்ணவிய நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்த விரும்பு. ஜெய் ஹரே கிருஷ்ண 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 ஹரி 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 ராம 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 ஹரி ஹரி. ஓம் சத். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம்.